ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஎம் பெட் ஸ்மார்ட். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிஹேவியர் அல்கோலித் பற்றின ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம பெட்ஸுக்கு விட்டமின்ஸ், ட்ரேஸ் எலமெண்ட்ஸ், அதாவது அயோடின் குறைபாடு உள்ள பெட்ஸ் இது நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரையாக வீக்காக இருக்க பெட்ஸுக்கும், மந்தமான ஸ்கின், அப்புறம் மந்தமான கோட் உள்ள பெட்ஸுக்கும் இது கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, இந்த பிஹேவியர் பார்த்தீங்கன்னா கேட்ஸு, டாக்ஸு, பேட்ஸு, அப்புறம் ஸ்மால் அனிமல்ஸ், அதாவது கின்னி பக்கு, ரேட்டு, இந்த மாதிரியான பெட்ஸுக்கு ஒரு காம்ப்ளிமெண்டரி ஃபுட்னு கூட சொல்லலாம். இந்த பிஹேவியர் அல்கோலித் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய கடற்பாசில் இதை தயாரிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டளவில் அதிக அளவு ட்ரேஸ் எலமெண்ட்ஸ், அதாவது அயோடின் மற்றும் விட்டமின்ஸ் இதில் இருக்குது. இது நம்ம பெட்ஸோட பாடி பார்ட்ஸ் எல்லாமே சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த அல்கோலித் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ஸோட ஃபர்ரு, அதோட ரெக்கைகள், கண், மூக்கு, இதோட நேச்சுரல் கலரை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அதோட ரெக்கைகள், பேட்ஸோட ரெக்கைகளை ஹெல்த்தியாகவும் பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட காம்போசிஷன், அதாவது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்து கேட்டிங்கன்னா ட்ரைடு seaweeds, அதாவது கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான பாசி. அது கூடவே இதில் 7.7% புரோட்டீன், அப்புறம் ஃபேக்ட் 1.5% இருக்குது, ஆஷ் 22% இருக்குது, மாய்ஸ்சரைஸ் 14% இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், மெக்னீசியம் இதில் சரியான விதத்தில் கலந்துருக்காங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம பெட்ஸுக்கு நார்மலாக கொடுக்கக்கூடிய ஃபுட்லேயே இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிரீட் டாக்ஸ், அப்புறம் கேட்ஸாக இருந்தாங்கன்னா 1 ஸ்பூன் வச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி மீடியம் பிரீட் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன், லார்ஜ் பிரீட் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன், இந்த விதத்தில் நம்ம பெட்ஸுக்கு இது கொடுக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. டைரெக்டாக ஷாப் கூட வாங்கிக்கலாம். அப்படி வர முடியாத பட்ஜெட்டுக்கு உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.